ஹே கியூட்டீஸ் எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு அவர் சேனல் மாஸ்க் ராணி. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஃப்ரிட்ஜ் டூர் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒருத்தவங்க வீடியோ பார்க்குறோன்னா ஃப்ரிட்ஜ் டூர் அப்படின்னு யாராவது போட்டாங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு எல்லா திங்ஸுமே ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணும். ஆனால் நான் இந்த வீடியோவில் எந்த திங்ஸுமே வாங்கி ஃப்ரிட்ஜ் டூர் போடுறதுக்காக ஸ்டோர் பண்ணி வைக்க கிடையாது. இருக்கிறத அப்படின்னு உங்கள்கிட்ட காட்டுறேன். அது மாதிரி சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து சிங்கிள் டோர் ஃப்ரிட்ஜு. இதுக்கு மேலே குபைரன் நாங்கள் வச்சுருக்கோம். ஸோ ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிடலாம். நம்ம இப்போ ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணிட்ட பிறகு என்னென்ன இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ ஒரு சினாப்சிஸ்ன்னு போட்டு நம்ம என்னென்ன ஹெட்டிங்கில் எழுத போகிறோம்னு முன்னாடி எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் இந்த செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரீசர் செக்ஷன்னு நான் ஒரு பேர் வச்சுருக்கேன். ஸோ இதில் வந்து முட்டை வைப்பாங்க பார்த்திங்கன்னா, அதோட இது நாங்கள் ஐஸ் க்யூபுக்கு யூஸ் பண்ணிட்டோம். முட்டை வச்சு ரொம்ப ஸ்மெல் வருதுன்ட்டு இதில் 5 ஸ்டார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து ஆலோவேரா ஜெல், நான் யூஸ் பண்ணுற ஆலோவேரா ஜெல் வந்து பார்த்திங்கன்னா சீக்ரெட். இது வந்து தலப்பக்கட்டு டப்பா இருக்கு இல்லையா, ஸோ அதில் நைட் க்ரீம் செஞ்சு நான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஸ்வீட்டு ரசகுல்லா இருக்குது பார்த்திங்களா, அது நான் வந்து பாதி சாப்பிட்டு அதுக்கப்புறமா பாதி அப்படியே நான் வச்சுட்டேன். அப்புறமேல எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு ஜில்லுன்னு சாப்பிட்லாம். இது பூ, இது வந்து வேஃபர், க்ரீமி வேஃபர்ஸ். இது சாப்பிட அப்படியே நம்ம க்ரன்ச்சியாக அப்படியே இருக்கும், நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா இது வந்து பால் ஆடை இருக்குது பார்த்திங்களா, ஆடை எடுத்து இதை வந்து வெண்ணெய் கடைவாங்க பார்த்திங்களா, அதுக்காக எங்கள் வீட்டில் எடுத்து வச்சுருக்காங்க. இவ்வளோ பால் ஆடையை எடுத்து வச்சு கடைசியில் வெண்ணெய் கடைஞ்சிருவாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு சில்வர் டப்பாவில், இது வந்து சின்ன சின்ன சமையல் ஐட்டம், இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறமா மாவு அதெல்லாம் வந்து உள்ளே வச்சுருக்காங்க. அதுக்கப்புறமா இது வந்து என்னென்னு பார்த்திங்கன்னா ஓட்ஸ். நிறைய பேர் சொல்வீங்க ஓட்ஸ் வந்து வெளியில் தான் வைக்கணும், ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்ட்டு. பட் ஆனால் ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடில் வந்து இந்த சைடு செக்ஷன் பார்த்திங்கன்னா பால் பாக்கெட் பிச்சு கிளாஸில் நாங்கள் வந்து வச்சுருக்கோம். பிச்சு அப்படியே அடுத்தது யூஸ் பண்ணும்போது எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. பூ, ஸோ சாமந்தி பூ, அதுக்கப்புறமா ரோஸு, இதெல்லாமே வந்து வாசலில் டெக்கரேட் பண்ணுறதுக்கு சாமிக்கு அதனால் நாங்கள் வச்சுருக்கோம். க்ரீன் சில்லி இருக்குது, அகெயின் ஃப்ளவர்ஸ் தான். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நடுவில் என் கண்ணாடி விளாட்ற மாதிரி ஆயிடுச்சு, கெட்டப் முக்கியமில்ல. அப்புறம் இது வந்து ஃப்ளாஸு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தான் எங்களோட ஃப்ரிட்ஜில் இருக்கிறது. அது போக இன்னொன்று பார்த்திங்கன்னா இது கீழே வந்து பீட்ரூட்டு, அதுக்கப்புறமா வந்து அதெல்லாம் இருக்கும், அதெல்லாம் இப்போ பார்ப்பீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட் காய்கறி செக்ஷன். அந்த சைடு வந்து ஆனியன் வச்சுருக்கோம். ஃப்ரிட்ஜுக்கு கீழேயே அந்த ட்ரா இருக்கும். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் அவர் சேனல். பை பாய்.